Hi viewers, இன்னைக்கு நம்ம chicken fry பார்க்க போறோம். Chicken 65 I mean. ஓகேங்களா? இப்போ வந்து இத வந்து chicken வந்து நல்லா மேக்னேட் பண்ணி வச்சிருக்காங்க. என்னென்ன போட்டு மேக்னேட் பண்ணிருக்காங்க அப்படி நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் curd ஆட் பண்ணிருக்காங்க. 1/2 kg chicken எடுத்துர்க்காங்க first. நல்லா வந்து ஃபுல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க first. அதுக்கு அப்புறமேட்டு chicken 65 and then corn flour powder and then தேவையான அளவு salt, chili powder எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் curd ஒரு 1 spoon of curd மட்டும் ஆட் பண்ணிருக்காங்க ஓகேங்களா எல்லாத்தையும் போட்டுட்டு மேக்னேட் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி நல்லா ஊற வச்சிட்டாங்க இதுல ஃப்ரை பண்றதுக்கு ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி எக் மட்டும் ஆட் பண்ணனும் ஓகேங்களா எக் மட்டும் தான் ஆட் பண்ணனும் இப்போ நம்ம எக் ஆட் பண்ண போறோம் யா டெலிஷியஸா இருக்கு இப்போ ஃப்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு ஓகேங்களா எப்படி வந்திருக்குன்னு நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி பார்க்கலாம் இப்போ ஃப்ரை பண்றதுக்கு ஒரு pan வச்சிட்டு கடாய் வச்சிருக்காங்க அதுல ஆயில் தேவையான அளவு ஆயில் போட்டுருக்காங்க அதுல இப்போ டீப் ஃப்ரை பண்ண போறோம் ஓகேங்களா டீப் ஃப்ரை பண்ண போறோம் ஃப்ரை பாருங்க இந்த ஆயில் நல்லா வந்து ஒரு ஸ்டிம்லயே வெச்சுக்கோங்க நல்லா ஆயில் நல்லா ஹீட் ஆகணும் ஹீட் ஆன பிறகு நம்மளோட chicken marination அதுல நம்ம போட்டு பொரிச்சு எடுக்க போறோம் that's all நம்மளோட chicken 65 ரெடி ஆக போகுது இப்போ நல்லா இந்த chicken வந்து நல்லா ஒரு brownish கலர்ல வந்த பிறகு நம்ம எடுக்கணும் ஸ்டிம்லயே வைங்க கேஸ் ஏனா வந்து chicken நல்லா குக் ஆகணும் அதனால கொஞ்சம் ஸ்டிம்ல வைங்க ஸ்டிம்ல வெச்சீங்கன்னா தான் இது ஆகும் இது நல்லா brownish ஆகணும் chicken 65 கலருக்கு வரணும் அதனால கொஞ்சம் ஸ்டிம்ல வச்சு நம்ம இத குக் பண்ண போறோம் இப்போ ஓகேங்களா meanwhile இதுக்கு தேவையான coriander leaves இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க எப்பவுமே வந்து பார்க்கிறதுக்கு வந்து ஃபுட் வந்து டேஸ்டா இருக்குதோ இல்லையோ அதோட கலரிங்கோ அந்த garnish பண்றதுல தான் வந்து அதோட ஈர்க்குமே நம்மள அந்த சாப்பாடு சரிங்களா அதனால வந்து coriander leafலாம் கட் பண்ணி ரெடியா வெச்சுக்கோங்க இத ஃப்ரை பண்ணி எடுத்த பிறகு நம்ம coriander leaf போட்டு இந்த டிஷ் ரெடி பண்ண போறோம் ஓகே இது குக் ஆயிடுச்சான்னு பார்க்கணும்னா இந்த பபிள்ஸ் எல்லாமே அடங்கின பிறகு நீங்க எடுத்தீங்கன்னா இது குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் சரிங்களா நம்மளோட டெலிஷியஸான chicken 65 ரெடி ஓகேங்களா இப்போ இத சும்மா garnishக்கு ஒரு ஆனியனும் coriander leafஸும் வச்சு இத garnish பண்ணிருக்கேன் இப்போ நம்ம இத சாப்பிட போறோம் எப்படி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றத நான் சொல்றேன் வெயிட் பண்ணுங்க வந்திருக்கு நம்மளோட chicken 65 சூப்பர் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க நம்ம சேனலை புதுசா பார்க்கறவங்களா இருந்தா subscribe பண்ணுங்க bell icon-ஐயும் click பண்ணுங்க Thank you.